so long. We've been waiting for this time to begin. We ain't getting any older. I kinda feel a little younger. Run away and embrace the day. The sun is out, won't go away. Feel the clouds on your shoulder. Touch the sky, feeling bolder. Going out, going out, going all the way. Going out, yeah, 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 yeah. Going out, going out, going all the way. Going higher, going all the way. Going up, going all the way. Going up, going all the way. Going higher, higher. లక్ష్మి ఎంత దూరం వెళ్ళిందో ఎటు పోయిందో Girls, no dangal. Celebrate the Pongal. Let's have fun.
பெய்யாதோ மத்த பஞ்சம் தீர சாரமழை பெய்யாதோ சனங்க பஞ்சம் மாற பூட்டி ஒரு வழி நீ காட்டு ஓட்டி சொல்லிக் கொடு ஒரு வாட்டு தை பிறந்தது ஏன் பிடித்தவன் கை உயர்ந்தது பொங்கல் பொங்குதடி பொங்க பால் நிறைந்தது பூங்கரும்பினில் தேன் வழிந்தது தங்கமே தங்கமடி நல்ல நாள் இந்த நாள் நன்மைகள் வந்தனா நம்பினோர் வாழ்ந்திட நம்பிக்கை தந்தனா மக்கள சத்தங்களோடு ஊர் மொத்தமும் வந்திட பாடு ஆமாங்க, 4 நாட்கள் கொண்டாடப்படும் பொங்கலை பற்றி சுருக்கமாகவும் உண்மையாகவும் சொல்லாதிருக்கோம். ஆமா, இவங்க யாரு, எதுக்கு வந்திருக்காங்க? தெரியுமே, பொங்கல் பண்டிகையை கொண்டாட வந்திருக்கோம். சரி, பொங்கல் பண்டிகைனா என்னன்னு தெரியுமா? ஆமா, பொங்கல் தானே. அம்மா குக்கர்ல வைப்பாங்க. அதுவும் 2 தடவை புஸ் புஸ்னு கேட்ட உடனே பொங்கலோ பொங்கல்னு சொல்லுவாங்க. அதுதானே. என்னது, குக்கர்ல புஸ் புஸ்ஸா? நான் சொல்வேன்.
சொல்றத கேளு. பொங்கல் என்பது விவசாயிகளின் திருவிழா. அதாவது தை மாதத்தில் விவசாயிகள் எல்லாரோடைய முடிச்சு மாட்டுக்கும் சூரியனுக்கும் நன்றி சொல்லும் நாள் தான் பொங்கல் விழா. சரி, இவங்க எல்லாம் யாருன்னு தெரியுமா? தெரியுமே, இவங்க எல்லாம் தான் ஃபார்மர்ஸ். என்னது ஃபார்மர்ஸா? இல்ல, தமிழ் அழகா விவசாயின்னு சொல்லணும். இப்போ விவசாயிகள் எப்படி பாட்டு பாடிக்கிட்டே அறுவடை செய்கிறார்கள் என்று பார்ப்போமா? விவசாயத்தை பொறுப்பாக உண்மையா உழைக்கிற நமக்கு எல்லா நன்மைகளும் நாடி வந்து கூடுதடா. மணப்பாத மாடு கட்டி மாயவர ஏறு கூட்டி வயசாத உருது போடு பழைய போட்டு பாடுபடு கண்ணு. மணப்பாத மாடு கட்டி மாயவர ஏறு கூட்டி மணப்பாத மாடு கட்டி மாயவர ஏறு கூட்டி வயசாத உருது போடு கண்ணு. பசும் பழைய போட்டு பாடுபடு சரி, முதல்ல இவங்க என்ன பண்றாங்கன்னு தெரியுமா? ஓ, இதுவா? கேம்ப் ஃபயர் மாதிரி இருக்கு. குளிருதுல, அதான் கேம்ப் ஃபயர் போட்டிருக்காங்க போல. ஐயோ, அது கேம்ப் ஃபயர் இல்ல, அதுதான் போகி பண்டிகை. போகி பண்டிகையா? அப்படின்னா என்ன? இது தெரியாதா உனக்கு? நம்ம சூர்யா நடிச்ச 7ஆம் அறிவு படத்துல போதி தர்மர் வருவார்ல, அவரோட பர்த்டே தான் போதி பண்டிகைன்னு செலிப்ரேட் பண்றாங்க. போகி இல்லம்மா, போகி போகி. எங்க சொல்லு? போகி. போகி பண்டிகைக்கு வீட்டுல இருக்க பழைய பொருட்களை எல்லாம் போட்டு எரிப்பாங்க. நாமும் போகி பண்டிகை கொண்டாடலாமா? அங்க பாரு, பானையெல்லாம் வச்சு என்ன பண்றாங்கன்னு பாரு. அந்த பானைக்குள்ள ஏதாச்சும் விழுந்துடுச்சா தேடிட்டு இருக்காங்க. என்னது தேடுறாங்களா? அவங்க பொங்கல் பண்றாங்க. ஆமா, அந்த 2 பெரிய கரும்பு எதுக்கு வச்சிருக்காங்க? ஃபர்ஸ்ட்ல கரும்புனா கூட உனக்கு என்னன்னு தெரியாதா? இப்படி கிண்டுனா கை சுட்டுடுமே, அதனாலதான் பெரிய கரும்பை பார்த்து வச்சுக்கின்றாங்க. அது கிண்ணக்கில்ல, நான் தெளிவா சொல்லித்தாரேன். சூரியனுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக கரும்பெல்லாம் நட்டு பானையெல்லாம் வச்சு பொங்கன உடனே பொங்கலோ பொங்கல்னு சொல்லுவாங்க.
பொங்கல். அது கவு பொங்கல் இல்ல, மாட்டு பொங்கல். வாவ், அங்க பாருங்க, மாட்டுக்கு மேக்கப் போடுறாங்க. என்னது, மேக்கப் போடுறாங்களா? இல்ல, அலங்கரிக்கிறாங்க. சரி, மாட்டு பொங்கலுக்கு நம்ம ஒரு பாரம்பரிய விளையாட்டு ஒண்ணு விளையாடுவோமே, அது என்னன்னு தெரியுமா? அதுதான் ஜல்லிக்கட்டு. வாங்க அதை பார்க்கலாம். பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டியில் வந்து விட்டா சிங்கம். பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டியில் வந்து விட்டா சிங்கம். உண்மையே சொல்வேன், நல்லதே செய்வேன். வெற்றி மேல் வெற்றி வரும். ஆடுவோம், பாடுவோம், கொண்டாடுவோம், ஆனந்தம் காடுவோம் என்னாடுமே. ஆடுவோம், பாடுவோம், கொண்டாடுவோம், ஆனந்தம் காடுவோம் என்னாடுமே. ஒரு வழியா பொங்கல் எல்லாம் முடிச்சாச்சு. பொறு இனிமேதான் கிளைமேக்ஸே. காணும் பொங்கல்னு இன்னொரு இருக்கு. காணும் பொங்கலா? அப்படின்னா என்ன? அதாவது சொந்தங்களும் நண்பர்களும் சேர்ந்து கொண்டாடுற நாள் தான் காணும் பொங்கல். இப்போ எல்லாரும் எப்படி சந்தோஷமா இருக்கணும்னு பார்ப்போமா? பார்க்கலாமே. ஸ்வைங் ஸ்வைங். அது இந்த மாதிரி இல்ல, வேற மாதிரி. ஓகே, நம்ம வந்த வேலை முடிஞ்சிச்சு. எல்லாருக்கும் பொங்கலை பத்தி நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இத்திக்கும் கரும்பை போல உங்கள் வாழ்வு மகிழ்ச்சியில் இருக்கட்டும். அனைவருக்கும் தை பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.